கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இன்றைய வசனம் 73 சங்கீதம் 28 வசனம். எனக்கோ தேவனை அண்டிக் கொண்டிருப்பதே நலம். 73 சங்கீதம் 28 வசனம். எனக்கோ தேவனை அண்டிக் கொண்டிருப்பதே நலம். இங்கே பக்தன் அழகா சொல்றாரு, நான் தேவனை அண்டிக் கொண்டிருப்பதுதான் எனக்கு நலம். அண்டிக் கொண்டு இருப்பேன் அப்படின்னா அவரை சார்ந்து இருப்பேன், அவரிடம் இருப்பேன், என்ன நடந்தாலும் அவரோடு தான் இருப்பேன் அப்படின்னு சொல்கிறதுக்கான அர்த்தம் தான் அண்டிக் கொண்டு இருப்பேன். ஆமாம், அதுதான் அவருக்கு நலம்னு சொல்கிறாரு. அதுதான் அவருக்கு நல்லது. ஒரு தாயை விட்டு இல்லை தகப்பனை விட்டு போகும்போது அந்த குழந்தைக்கும் சரி அந்த மனுஷனுக்கும் சரி ரொம்ப ஆபத்து வரும். இதே அவங்க பெற்றோரிடம் இருந்தால் அவங்க பாதுகாக்கப்படுவாங்க. பைபிள்லேயே கெட்ட குமாரன் தன் தகப்பனை விட்டு போன பிறகு ரொம்ப கஷ்டப்பட்டார். ஆரம்பத்தில் நல்லா இருந்தார், பின்பு கஷ்டப்பட்டார். அப்போ அவங்க அப்பா கிட்ட மறுபடியும் திரும்பி வரும்போது அவருக்கு அவரோட வாழ்க்கையே புதுசாக மாறுச்சு. ஆமாம், நம்மளும் அப்படி தான் இருக்கணும். அவர் அண்டிக் கொண்டு அவரை சார்ந்து அவரிடம் இருக்கும்போது நம்மளுக்கு என்ன பிரச்சனை வந்தாலும் சரி, என்ன வந்தாலும் சரி, அவர் நமக்கு கண்மலையாக இருந்து நம்மளை பாதுகாப்பார். அவரை விட்டு நம்ம கொஞ்சம் விலகும் போது இந்த உலகத்தில் உள்ள பொல்லாத சாத்தான் நம்மளை நோக்கி அநேக காரியங்களை கொண்டு வருவான். எச்சரிக்கையாக இருக்கணும். தினமும் அவரிடம் கேட்கணும், ஏசப்பா நான் உங்களை அண்டிக் கொண்டு இருக்கணும், உங்களை நம்பி இருக்கணும், உங்களை சார்ந்து இருக்கணும், எனக்கு உதவுங்க. இந்த உலகத்தின் காரியங்களை நான் ஜெயிக்கவும் எனக்கு கிருபை தாங்கன்னு ஜெபிக்கும் போது நிச்சயமாய் அவர் உங்களோடு இருந்து உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென். அவர் உங்களோடு இருக்கிறார். அவர் அண்டிக் கொள்ளுங்க, அவரிடம் வந்து சேர்ந்துருங்க, அவர் செட்ட நிலையில் வந்துடுங்க. வேற எதுவுமே செய்யாதீங்க, அவரை நம்பி காத்துருங்க. எந்த பிரச்சனையோ என்னவாக இருந்தாலும் உங்கள் கிட்ட கூட வராது. உங்களை அக்கினாலும் அவளோட பரிசுத்த ரத்தத்தினாலும் பாதுகாத்து நடத்துவார். ஆமென்.